சிவப்பு கம்பளம் விரிக்கும் சிம்பொனி. இளையராஜாவின் இசையே உலகின் முகவரி. தமிழ்நாடு செய்த தவம் இளையராஜா ஒரு தமிழச்சியின் கருவில் கருத்தரித்தது. இந்தியா செய்த தவம் இளையராஜா இந்தியனாக பிறந்தது. தமிழ்நாடு செய்த தவம் இளையராஜா ஒரு தமிழச்சியின் கருவில் கருத்தரித்தது. இந்தியா செய்த தவம் இளையராஜா இந்தியனாக பிறந்தது. இந்த கருமை தமிழனை வறுமை வாட்டிய போதும் இசையை மீட்டியவன். இந்த கருமை தமிழனை வறுமை வாட்டிய போதும் இசையை மீட்டியவன். படிப்பறிவில்லா அன்றைய பாமரனையும் தன் இசையால் பாட வைத்தவன் இந்த இளையராஜா. படிப்பறிவில்லா அன்றைய பாமரனையும் தன் இசையால் பாட வைத்தவன் இந்த இளையராஜா. சற்று பின்னோக்கி நினைவு கூர்ந்தோமேயானால் அன்றைய இலங்கை தமிழ் வானொலியை முழுவதுமாக ஆக்கிரமித்து கொண்டவன் இந்த இளையராஜா. அதோடு நில்லாமல் இந்தியாவின் பலமொழி வானொலியையும் தன் இசையால் வளைத்து போட்டவன் இந்த இளையராஜா. இசை மேல் அக்கறை உள்ளவன், சக்கரை இனிப்பாய் பாடல் தருபவன், அகங்காரம் இல்லாதவன், ஆணவம் காட்டாதவன், உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் இசையை பற்றியே சிந்தித்தவன், இன்றும் சிந்தித்து கொண்டிருப்பவன் இந்த இளையராஜா. அன்றும் இன்றும் என்றும் அண்டை நாடுகளின் இசை கருவிகளும் அயல்நாடு இசை கலைஞர்களும் தமிழ் இசை ஆசான் இளையராஜாவின் மாணவர்களாய் என்றென்றும். அன்றும் இன்றும் என்றும் அண்டை நாடுகளின் இசை கருவிகளும் அயல் நாடுகளின் இசை கலைஞர்களும் தமிழிசை ஆசான் இளையராஜாவின் மாணவர்களாய் என்றென்றும். டி.எம். சௌந்தரராஜன், சுசிலா, எஸ்.பி. பாலசுப்ரமணியன், ஜானகி, கே.ஜே. யேசுதாஸ், மலேசியா வாசுதேவன், எஸ்.என். சுரேந்தர், தீபன் சக்கரவர்த்தி, அருள்மொழி, சொர்ணலதா, ஜென்சி இவர்களோடு இன்னும் எண்ணற்ற பாடகர்களின் பாடகிகளின் குரலை அழகாக்கியது இளையராஜாவின் இசையே என சொன்னால் மிகையாகாது. இசைஞானி, மேஸ்ட்ரோ, சிம்பொனி இந்த பட்டங்கள் இவருக்கு திட்டமிட்டு கொடுக்கப்பட்டவையல்ல. இறைவன், இயற்கை இவர்கள் இருவரும் இணைந்து அளித்த அன்பு பரிசுகள்தான் அவை. இளையராஜா தன் இசையின் வாரிசுகளாய் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, பாடகி பவதாரணி இந்த 3 முத்துக்களை தமிழ் திரை உலகிற்கு சொத்தாக தந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்தான் இசைஞானி இளையராஜா. உலகமெங்கிலும் திட்டமிடாமல் வட்டமடிக்கும் காற்றின் கருவறை காதுகளும், உலகமெங்கிலும் திட்டமிடாமல் வட்டமடிக்கும் காற்றின் கருவறை காதுகளும் அப்பப்போ இளையராஜாவெனும் இந்த தமிழனின் இசையை கேட்க தென்றலாய் வருவதுண்டு. சில சமயம் அந்த தென்றல் இளையராஜாவின் பாடலை கேட்க முடியாத பொழுது புயலாக, சூறாவளியாக தன் கோபத்தை காட்டுவதும் உண்டு. அது தன் அழுகையை மழையாய் கொட்டிப்போவதும் உண்டு. இவர் இசையில் இலக்கணம் இருக்கும். இவர் இசையில் இயல், இசை, நாடகம் என 3 தமிழும் சிரிக்கும். இவர் இசையில் இலக்கணம் இருக்கும். இவர் இசையில் இயல், இசை, நாடகம் என முத்தமிழும் சிரிக்கும். பிறப்பும் இறப்பும் அனைவருக்கும் உண்டுதானே, பிறப்பும் இறப்பும் அனைவருக்கும் உண்டுதானே, மன்னிக்கவும் என்னை என்றாவது ஒரு நாள் இந்த இசை மேதை இளையராஜா மறையலாம். என்றாவது ஒரு நாள் இந்த உலகம் முழுவதும் அழியலாம். நிச்சயமாக, சத்தியமாக நான் சொல்வது சாத்தியமே. நிச்சயமாக, சத்தியமாக நான் சொல்வது சாத்தியமே. மீண்டும் ஒரு புது உலகம் புது பொலிவுடன் பிறக்கும். மீண்டும் ஒரு புது உலகம் புது பொலிவுடன் தோன்றும். அந்த உலகில் நமது இந்த இளையராஜா மீண்டும் பிறப்பார். நாமும் பிறப்போம். அவர் இசையை அனைவரும் கூடி ஒன்றாய் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.